இந்த பக்கம் போகிற வண்டிங்கெல்லாம் இதுக்கு வந்து பிஸ்கெட்டு வாழைப்பழம் இந்த மாதிரி போட்டு போட்டு பழகிட்டாங்க. அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கு ஏதாவது போடுவாங்களா இல்லையான்னு. ஸோ இது தன்னைத்தானே தனக்கான உணவுகளை காட்டுக்குள்ளெல்லாம் தேடி எடுக்கிற பழக்கத்தையே மறந்துருச்சுங்க. ஸோ அடுத்த ஜென்ரேஷன் குரங்கு பிறக்கும் போது அதுங்க என்னன்னா, குரங்குன்னா நம்ம பிறந்த உடனே இந்த மாதிரி ரோடு ஓரமாக நிற்கணும், இந்த மாதிரி போகிற வரவங்க நமக்கு வாழைப்பழம் பிஸ்கெட்டு இதெல்லாம் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு தான் நம்ம உயிர் வாழணும், இதான் ஒரு குரங்கோட வாழ்க்கை அப்படின்னு இதுங்களாம் நினச்சிக்கிச்சிங்க. ஏன்னா தர்ஷன் தர்ஷிகா இன்னைக்கு ஏன் இவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? நம்ம சென்னை டு செங்கம் ட்ரிப் போகிறோம். ஸோ ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக சென்னையிலேருந்து செங்கம் போகிறோம். ஒரு கண்டென்ட் எடுக்க சொன்னது நான் தான். அதை ஒரு ட்ரிப்பாக வந்து கவர் பண்ண போகிறோம். இப்போ இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. அப்பா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். அப்பா இப்போ நம்ம எந்த ஊரில் இருக்கோம்? சிங்கப்பெருமாள் கோயில் கிராஸ் பண்ணுறோம் தர்ஷன். ஓகே, இங்கே ஒரு புள்ள பூச்சி என்ன பண்ணிட்டு இருக்கு? ரசிகா எல்லாம் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காப்பா. எங்க பாட்டி ஓ நைஸா முட்டை கண்ணி எட்டி பாக்குது பாருங்க. ஓகே, நான் தான் தர்ஷன், நல்லா இருக்கேன். You see, sir, I can talk English, I can walk English, I can laugh English because English is a very funny language. பா எங்கப்பா இருக்கோம்? தர்ஷன், மருவத்தூர் வந்துட்டோம்டா. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோயில் ஃபேமஸ் இல்லை? ஏதோ ரைட் சைடு இருக்கு, அதான்டா. இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நானும் வந்ததில்லை. அந்த வேலை போகும்போது ரோட்டில் பார்த்து தான் இதை பாரு கோயில் என்ட்ரன்ஸ் இங்கே தெரியும். தர்ஷன், இன்னும் இதுக்கப்புறம் என்னென்ன ஊர் வரும் ஞாபகம் இருக்கா? திண்டுக்கல்லடா, திண்டிவனம், திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை, பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை, அப்புறம் செங்கம். ஓகேவா? என்ன வழக்கமா உனக்கு கேட்காம இருக்க? பசிக்குதான் வயசன். கரெக்ட். நம்ம திருவண்ணாமலை போகும்போது அந்த குட்டி ஹோட்டல் ஒலக்கூர் ரெட்டி ஹோட்டல்னு சொல்லுவாங்க. அந்த ஒலக்கூர் ரெட்டி ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஹோட்டல், ஓட்டு வீடு தான் போட்டு இருக்கும். இப்போ இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி ரோடில் நிறைய பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கும். வசந்த பவனு, அப்புறம் பாலாஜி பவனு, அப்புறம் ஊர்வசி, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கும். இப்போ அங்கெல்லாம் போனோம்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அவ்வளோ காஸ்ட்டு கொடுத்து நம்ம சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். வீட்டில் ஹோம் ஃபுட்டு மாதிரி இருக்காது. ஆனால் இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வைக்கிற சாம்பார், இட்லியில் புளிப்பு இருக்காது, ப்ளஸ் அந்த பூரி, அது கூட கொடுக்குற அந்த பொங்கல், அப்புறம் அதுக்கு பூரிக்கு கொடுக்குற கிழங்கு எல்லாமே நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும். வெரி வெரி பட்ஜெட் ஹோட்டல். நீங்கள் இப்போ நானும் ஒய்ஃப் ஃப்ரெண்டு குழந்தைங்க என்னோட பாட்டி 5 பேர் சாப்பிட்டோம்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 200-250 தான் வரும். இதே பெரிய ஹோட்டலில் ஒரு பூரிக்கே பார்த்தீங்கன்னா 80 rupees 100 rupees ஒரு செட்டு. 4 இட்லி வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா. இருந்தாலும் அவங்க கொடுக்குற அந்த சாம்பார் சட்னி எல்லாம் நம்ம வீட்டில் செய்கிற ஃபீல் இருக்காது. இங்கே சாப்பிட்டோம்னா வயிறும் ஃபீலாக இருக்கும், ப்ளஸ் மனசும் வந்து பயங்கர ஃபீல்டாக இருக்கும். இது செஞ்சி கோட்டை. இப்போ நம்ம செஞ்சி வந்து தாண்டிட்டு இருக்கோம். ரைட் சைடு இருக்கிறது வந்து ராணி கோட்டை. இது இன்னும் கொஞ்சம் தெளிவாக இப்போ தெரியும். ராணி கோட்டை, இது ராணி கோட்டை. லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து ராஜா கோட்டை. அந்த லெஃப்ட் சைடு கொஞ்சம் கவர் பண்ணுங்க. இது வந்து தேசிங்க ராஜான்னு ஒரு கிங் வந்து அவர் தான் இங்கே வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். ஸோ இது ரொம்ப ஃபேமஸ். இங்கே ஸ்கூலில் வந்து வெளியே எக்ஸ்கர்ஷன் மாதிரி கூப்பிட்டு போகிறாங்கன்னா இங்கே தான் கூப்பிட்டு போவாங்க. இது அப்பா எங்கள் அம்மா மட்டும் இங்கே போயிருக்காங்க, என்னை கூப்பிட்டே போனதில்லை. சின்ன வயசுல காலேஜில் எங்கள் அப்பா அம்மா போயிருக்காங்களாம். ஆமாம், கண்டிப்பாக தர்ஷனும் பெரியனா கூப்பிட்டு போவோம். இது 1 day அவுட்டிங்க்கு வந்து சரியான பிளேஸு. இந்த மாதிரி இடத்துக்கு பசங்களை கூப்பிட்டு வந்தோம்னா அவங்களுக்கும் அந்த ஹிஸ்டாரிக்கல் ரிலேட்டடாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சுன்னா சென்னையிலேருந்து ஜஸ்ட் 1 day ட்ரிப்பு தான்.
ஒரு 3 ஹவர்ஸில் இங்கே செஞ்சு ரீச் பண்ணிடலாம். இந்த கோட்டையை நீங்கள் போய் பார்க்கலாம். அழகாக ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கும். ராஜா வாழ்ந்த காலத்தில் அவர் மேலே ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு அவருக்காகவே ஒரு ட்ரைன்டு குதிரை இருந்ததாக பேசிகிட்டு இருக்காங்க. அது ஹிஸ்ட்ரியில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஃபேமிலியாக வந்து உங்கள் பசங்களை கூப்பிட்டு இந்த இடத்துக்கு வாங்க. வரும்போதே நம்ம ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மேலே போயிட்டோம்னா அங்கே எந்த ஷாப்பு ஹோட்டல் எதுவுமே இருக்காது. ஸோ கீழேருந்து போகும்போதே வெல் ப்ரிப்பேர்டாக வாட்ரு, ஸ்நாக்ஸு, ஃபுட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா மேலே போயிட்டு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இது வந்து வனப்பகுதி, ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா அதை லெஃப்ட்லலாம் பாருங்கள் நிறைய குட்டி குட்டி குரங்கு இருக்கும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த குரங்கெல்லாம் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னா இந்த பக்கம் ஆமாம் தர்ஷன், இந்த பக்கம் போகிற வண்டிங்கெல்லாம் இதுக்கு வந்து பிஸ்கெட்டு, வாழைப்பழம் இந்த மாதிரி போட்டு பழகிட்டாங்க. அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கு ஏதாவது போடுவாங்களா இல்லையான்னு. ஸோ இது தன்னைத்தானே தனக்கான உணவுகளை காட்டுக்குள்ளெல்லாம் தேடி எடுக்கிற பழக்கத்தையே மறந்துருச்சுங்க. ஸோ அடுத்த ஜென்ரேஷன் குரங்கு பிறக்கும் போது அதுங்க என்னன்னா, குரங்குன்னா நம்ம பிறந்த உடனே இந்த மாதிரி ரோடு ஓரமாக நிற்கணும், இந்த மாதிரி போகிற வரவங்க நமக்கு வாழைப்பழம், பிஸ்கெட்டு இதெல்லாம் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு தான் நம்ம உயிர் வாழணும், இதான் ஒரு குரங்கோட வாழ்க்கை அப்படின்னு இதுங்களாம் நினச்சிக்கிச்சிங்க. ஏன்னா போன தலைமுறைக்கு தெரியும் நம்ம வந்து தேடி தனக்கான உணவு தானே எடுத்துக்கணும்னு. மரத்துக்கு தாவி காடுக்குள்ளெல்லாம் போகும்போது அது ரொம்ப ஃபிட்டாக இருந்துச்சு. அதோட கால்கள் எல்லாமே ஃபிட்டாக இருந்துச்சு. உணவு பழக்க வழக்கங்களால் இயற்கையான உணவு சாப்பிட்டதுனால ரொம்ப ஃபிட்டாக இருந்துச்சு. அடுத்த ஜென்ரேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு தனக்கான உணவை யாராவது போட்டாங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே வாழ்ந்துருக்குன்னா ரொம்ப வீக்காக இருக்குங்க. அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க வனத்துறை, யாருமே வந்து எந்த உணவுப் பொருட்களும் வன விலங்குகளுக்கு போடாதீங்கன்னு. ஆனால் மக்கள் கேட்கறதுக்கு இல்லை, கண்டினியூஸாக போட்டு தான் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருவண்ணாமலை தெரியுது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதான் திருவண்ணாமலை. ஆமாம் தர்ஷன், பாருங்க எங்கள் அப்பா திருவண்ணாமலைக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். ஸோ இப்போ பைபாஸ் வரும், ரிங் ரோடு. அந்த ரிங் ரோடு கிராஸ் பண்ணி உள்ளே போனோடனே சிட்டி ஸ்டார்ட் ஆகும். இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒர்க் இப்போ நடந்துட்டுருக்கு. அதனால் இந்த ரோடு வந்து ஆக்சுவலாக ஸ்ட்ரைட்டாக திருவண்ணாமலை சிட்டிக்கு தான் போவோம். இப்போ அந்த பிரிட்ஜ் ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ஸ்ட்ரைட்டாக போக முடியாது. லெஃப்ட்டில் போயிட்டு விழுப்புரத்துலேருந்து வர ரோடுலையோ இல்லை ரைட்டில் போயிட்டு அவலூர்பேட்டையிலேருந்து வர ரோட்லேயோ வந்து நம்ம போய் தான் திருவண்ணாமலை சிட்டியை கனெக்ட் பண்ண முடியும். அதுக்குள்ளே போயிட்டு தான் நம்ம சிட்டிக்குள்ளே போயிட்டு அப்புறம் பாட்டி வீட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் செங்கத்துக்கு, அங்கேருந்து பெங்களூர் ரோடில் செங்கத்துக்கு போகலாம். கிரிவல பாதையில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 லிங்கங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கிராஸ் பண்ணது வந்து சேஷாத்ரி ஆசிரமம். ஸோ இதுதான் ரமணாசிரமம். பார்த்தீங்கன்னா நிறைய சாமியாரங்கள்லாம் இருக்காங்க பாருங்கள். இப்போ அலோவ் பண்ணுறாங்க, உள்ள டூரிஸ்ட் எல்லாம் உள்ள இருக்காங்க. நிறைய ஃபாரினர்ஸும் இருப்பாங்க, டிவோட்டிஸ் எல்லாம் இங்கே இருப்பாங்க, ரமணரை வழிபடுறவங்க. இங்கே தியானமெல்லாம் பண்ணுவாங்க, ரமணரை வழிபடுவாங்க. ரமணர்னு சொல்லிட்டு ஒரு மகரிஷி இருந்தார். அவர் வந்து அண்ணாமலையாரோட தீவிர பக்தர். ஸோ அவர் வந்து இங்கே சமாதி அடைஞ்சிட்டாரு. அவரோட ஆசிரமம் இது, அவரோட சமாதி இங்கே தான் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர். சமாதின்னா அவர் இறந்ததுக்கப்புறம் இடத்த புதைப்பாங்கல்ல, அந்த இடம் வந்து இங்கே தான் இருக்குது. இங்கே தான் அவரோட உடலை வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்க, புதைச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வழிபட்டு தியானம் பண்ணால், அவர் வயது அதிகமாகி தான் இறந்தார், இறைவனடி சேர்ந்தார். ஸோ அந்த இடத்துல வந்து தியானம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து மனதில் வந்து ஏதாவது கவலை இருந்தால் கூட அது போய் அமைதி கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது. அதனால் நிறைய டிவோட்டிஸ் வந்து வராங்க. ஸோ மலை பார்த்தீங்கன்னா இது தெரியுது பாருங்கள். முன்ன வந்து நம்ம திருவண்ணாமலை ரீச் பண்ணும்போது அதோட ஃப்ரண்ட் ஃபேஸை பார்த்தோம். இப்போ வந்து அதோட ரைட் சைட் ஃபேஸை பார்க்குறோம். ஸோ இப்போ 14 கிலோமீட்டர் இந்த மலையை சுற்றி வரும்போது அப்படியே ஃபுல் ஷேப்பையும் நம்ம மலையோடது பார்க்கலாம். இந்த மலையில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த மலையே ஒரு லிங்க வடிவில் தான் இருக்கும். ஸோ இது முகப்பு, இது ஒரு லிங்கத்தோட ஹைட்டு ஸ்ட்ரக்சர் வந்து இப்போ நம்ம இந்த சைடு ரைட் சைடு பார்க்குறோம். அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணி லெஃப்ட் சைடு அந்த கிரிவலம் முடிக்கும் போது அந்த 13-14 கிலோமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த லிங்கத்தில் எண்டில் வந்து அந்த ஒரு மாதிரி வளைஞ்சி டவுனில் இருக்கும்ல, அந்த ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும் மலை. ஸோ இப்படி தான் ஃபார்ம் ஆகிருக்கு. பாருங்க, இவங்க தான் எங்க நல்ல ஆயா. ஆமாம், ஆயா வீட்டுக்கு வந்து ஆயாவையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கோம்.
சோ சக்சஸ்ஃபுல்லா ட்ரிப் இன்னைக்கு முடிய போகுது. சரி இந்த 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 சென்னை டு செங்கம் ட்ரிப் எப்பரா இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சு. என்னென்ன விஷயம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? அப்புறம் கார்ல போனோம். ஓகே. நைட் கிரில் சிக்கன் ஃப்ரைட் ட்ரிப் சூப்பரா இருக்கும்பா. எப்படி கிரில்டு சிக்கனும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸுமா? ஏன்பா என்னப்பா இது? வீடியோவை ஃபுல்லா எடிட் பண்ணி பார்த்தா தெரியும்பா. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன சாப்பிட்டுருக்கீங்கன்னு. இதுல எண்ட்ல ஃபைனல் டச் வேற கிரில்டு சிக்கனும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸுமா? ஏய் ஆட்ரா இது ஒன்று சொல்லிடலாடா எப்போ பார்த்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க அப்பா கிட்ட சொன்ன மாதிரி ட்ரிப்ல என் கையில இருக்கு சிக்கன் கிரில், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சைனா ட்ரிப் செம்மையா இருந்துச்சு. சைனா ட்ரிப் இல்லமா, செங்கம் ட்ரிப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்டால நாங்க ஆஃப் செஞ்சுரி வச்சிருக்கோம்.